2 நிச்சயம் 3 லட்சியம். உதயநிதி மீட்டிங்ல அதிமுக கூட்டணி மனநிலையை எக்ஸ்பிரஸ் பண்ணிருக்காரு திருமா. இங்க இப்படினா சத்தியமூர்த்தி பவன் சரண்டர் மோட்ல இருக்கான். சமீபத்தில் விசிக தலைவர் திருமாவளவனை தனியா சந்திச்சு 20 நிமிஷத்துக்கு மேல பேசி இருக்கிறாரு உதயநிதி. நீட்டு எதிர்ப்பு கையெழுத்தை வாங்குறதுக்காக சென்னை அசோக் நகர்ல இருக்கிற விசிக ஆபீஸுக்கு போன உதயநிதி ஸ்டாலின் அங்க இருக்கிற திருமாவளவன் அறையில பர்சனலா அவரை சந்திச்சு பேசி இருக்கிறாரு. அப்ப மிக முக்கியமா நாடாளுமன்ற தேர்தலில் தொகுதிகள் தொடர்பா திருமாவளவன் மன ஓட்டம் என்னவா இருக்குன்னு தெரிஞ்சுக்க முயற்சி செஞ்சிருக்கிறாரு உதயநிதி. போன வாட்டி கொடுத்த 2 சீட்டு பிளஸ் திருவள்ளூர் அப்படின்னு 3 சீட்டு வேணும்னு விருப்பத்தை சொல்ல அதை உதயநிதி ரசிக்கலையாம். 2 தொகுதியே சந்தேகம்தான் உதயநிதி பேச்சு இருந்ததா சொல்றாங்க. அதிமுக தரப்புலையும் விசிகாவுக்கு அப்ளிகேஷன் போட ஏற்கனவே ஆரம்பிச்சதுனால 2 தொகுதிக்கு டிக் அடிச்சு வச்சிருக்கிற அதிமுக கிட்ட கொஞ்சம் அழுத்தம் கொடுத்தா 3 கிடைக்க வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாராம் திருமா. கூட்டணி விஷயத்துல திருமாவோட மனநிலை மதில் மேல் பூனை தானா. இவங்க தான் இந்த எக்ஸ்ட்ரீம்னா காங்கிரஸ் வேற எக்ஸ்ட்ரீம். அதாவது 15 தொகுதி கேட்க சொல்ல மாவட்ட தலைவர்கள் கூட்டத்தில் KS அழகிரி கிட்ட கேட்க நான் அதிகபட்சமா கேட்கிறேன், இல்லைன்னா திமுக கொடுக்கறத வாங்கிக்குவோம், நமக்கு இந்தியா கூட்டணி ஜெயிக்கணும், அதுதான் முக்கியம் அப்படின்னு பேசி இருக்கிறாரு KS அழகிரி. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.